சாரி ப்ரோ. ஆள் போகிறாங்க பார்த்து போக மாட்டேன். டேய் நான் குரல் வச்சு பேசுகிறேன். ஃபோன் அடிச்சுனா பசங்க வருவானுங்க பார்க்குறியா? உங்களுக்கு மட்டும் தான் ஆளுக்குறாங்களா? போயிடுறா, நான் கூப்பிட்றேன். ஏன் பசங்க? ஹலோ மச்சி, எங்கடா இருக்கிற? ஓவராக பண்ணுறாங்க. ரொம்ப ஓவராக பண்ணுறான் மச்சி. சீக்கிரம் Many hours later. ப்ரோ பசங்க ஒரு லேட்டாகவும் நினைக்கிறேன். ஒரு டீ ஓட போடலாமா? ஆமாம் ப்ரோ, எங்கள் பசங்க வரும் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். போய் டீ சாப்பிட்டு. ப்ரோ யாருதான் சொல்லவா? இல்லை ப்ரோ, வேணாம் ப்ரோ. உங்களுக்கு எதனா வேணுமா? ஓகே ப்ரோ, சரி ப்ரோ, ஒரு நாள் பார்க்கலாம். ப்ரோ ஓகே.